ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு புவிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம புவிஸ் கிச்சனில் ப்ரோட்டீன் பவுடர் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்துட்டு வெளியில் அதிக விலை கொடுத்து தான் வந்துட்டு நம்ம ப்ரோட்டீன் பவுடர்லாம் வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ப்ரிசர்வேட்டிவ்லாம் வந்துட்டு ஆட் பண்ணுவாங்க. நம்ம வந்துட்டு வீட்டிலே இந்த மாதிரி ஹைஜீனிக்காக ரெடி பண்ணிக்கலாம். வந்துட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது வந்துட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இப்போ ப்ரோட்டீன் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கடாய் காஞ்சதும் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்துட்டு வறுத்த வேர்க்கடலை. இதில் தோல் நீக்கிட்டு நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்க போகிறோம். நிலக்கடலை பற்றி உங்களுக்கு நிறையவே தெரிஞ்சிருக்கும். நம்ம மற்ற எந்த நட்ஸு நம்ம வாங்கி சாப்பிட முடியலனாலும் டெய்லியும் நம்ம ஒரு பிடி நிலக்கடலை சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். மெயினாக கன்சீவாக இருக்கிறவங்க வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு டெய்லியும் கொஞ்சம் நிலக்கடலை சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் வந்துட்டு கிடைக்கும். இது மாதிரி வறுத்த கடலையை கூட குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்துட்டு சாப்பிட சொல்லி கொடுக்கலாம். சும்மா லைட்டாக ஓரளவுக்கு சூடு வர அளவுக்கு வறுத்தாவே போதும். இப்போ நல்லா வாசம் வந்துடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஒரு கப் பாதாம் எடுத்துருக்கிறேன். இதையும் வந்துட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாதாம்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம டெய்லியும் 5 பாதாமை நைட்டே ஊற வச்சு காலையில் தோல் எடுத்துகிட்டு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் அது வந்துட்டு டெய்லியும் 2 பாதாம் வந்துட்டு சும்மா அப்படியே சாப்பிட சொல்லி கூட கொடுக்கலாம். இப்போ கையில் தொடுற அளவுக்கு சூடு இருந்தாக்கவே போதும். இதை வந்துட்டு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ கொஞ்சமாக வால்நட்ஸும் எடுத்துருக்கிறேன். இதையும் வந்துட்டு நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். வால்நட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா கசக்கும். அதனால் வந்துட்டு நான் அதிகமாக சேர்க்கல, கம்மியாக தான் சேர்த்துருக்கிறேன். வால்நட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. இது வந்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு ரெகுலராக கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாக்கா அவங்களுடைய மூளை வளர்ச்சிக்கு இது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதையும் வந்துட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ 1/4 கப் முந்திரி எடுத்திருக்கேன். இதையும் வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். முந்திரி வந்துட்டு ரொம்ப நேரம்லாம் வறுக்க வேண்டியதில்லை, போட்டு ஒரே நிமிஷத்துலேயே நம்ம எடுத்துடலாம். இப்போ இதையும் பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ 1/2 கப்பு பிஸ்தா எடுத்துருக்கிறேன். இதையும் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பிஸ்தாலேயும் நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய எல்லா நட்ஸுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ரிச் ப்ரோட்டீன் உள்ள நட்ஸ் தான். நம்ம டெய்லியும் இந்த ப்ரோட்டீன் பவுடரில் 1 ஸ்பூன் நம்ம யூஸ் பண்ணோம்னாவே போதும், உடம்புக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தோடு இருக்கலாம். இப்போ சூடு வந்துடுச்சு. இதையும் நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 5 ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இது வந்துட்டு வாசனைக்காக தான் நம்ம சேர்க்குறோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த வாசனை பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் ஏலக்காய் சேர்க்காம வெறும் நட்ஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் வந்துட்டு உப்பி வரும். ஸ்டேஜ் வர வரைக்கும் நம்ம வந்துட்டு சூடு பண்ணினோம்னா போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து வச்சுருக்கிற எல்லா நட்ஸையும் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் எல்லா நட்ஸையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரொம்பவும் நேவாக அரைக்காமல் கொஞ்சம் குறப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப வந்துட்டு நேவாக அரைச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம நிலக்கடலை போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்துட்டு எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி வந்துடும், கொஞ்ச நாள்லேயே கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் குறப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவும் வந்துட்டு நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குறப்பாக தான் இருக்கணும். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு சிலது அப்படியே கட்டியாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அதெல்லாம் நல்லா வந்து உடச்சி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி தூளாக ரெடி பண்ணிக்கோங்க. கை வச்சு கலரி விட்டோம் அப்படின்னாக்கா நம்ம கையோட சூட்டுக்கே பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் வந்துட்டு பிரிய ஆரம்பிக்கும்.
அப்புறம் அது வந்துட்டு நல்லா இருக்காது. நீங்கள் வந்து ஸ்பூன்லேயே வந்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்துட்டு கொட்டி வச்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா 1 மாதம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம எப்பப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்துட்டு நம்ம பால்லையும் போட்டு காய்ச்சி கொடுக்கலாம். அவங்களுக்கு பாலில் போட்டு குடிக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்குலாம் நம்ம இதை வந்துட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி ஒரு லட்டு மாதிரி பிடிச்சு கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை நீங்கள் இப்படியே சும்மா பவுட்ரு மாதிரியும் ஒரு பவுலில் கொட்டி ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா அப்படியும் கூடவும் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எப்படி எந்த விதத்தில் அவங்க சாப்பிட்றாங்களோ அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுடைய ரொம்ப ஹெல்த்தியான ப்ரோட்டீன் பவுடர் வீட்டிலையே ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்துட்டு எப்படி பாலில் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கிறேன். நான் வந்துட்டு எப்போதுமே குழந்தைக்கு வந்துட்டு வெல்லம் தான் சேர்த்து கொடுப்பேன். சர்க்கரை மோஸ்ட்லி நான் போடுறதே கிடையாது. எப்போதுமே சரி பால்லையும் சரி கஞ்சி வச்சு கொடுத்தனாலும் சரி அதில் வந்துட்டு நான் சர்க்கரையை சேர்க்கறது கிடையாது. நீங்களும் முடிஞ்ச அளவு வெல்லமே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ அதுக்கு வந்துட்டு சர்க்கரைலாம் சேர்க்காம வெல்லம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ப்ரோட்டீன் பவுடரில் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ காய்ச்சி வச்சுருக்கிற பாலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுடைய ஹெல்த்தியான ப்ரோட்டீன் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் புவிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.